ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த விலாகு நான் ஊருக்கு போயிருந்தேன் அப்போ எடுத்தது தான். இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது ஒரு குட்டி கதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அது என்னென்னா, ஒரு ஊரில் ஒரு எலி இருந்துச்சான். அதுக்கு ரொம்ப நாளாக சாப்பிடாமலே இருந்ததாம். அதுக்கு சாப்பாடு எதுவும் கிடைக்கல ரொம்ப நாளாக. ஸோ அது ஒரு நாள் அதுக்கு ரொம்ப பசிச்சுதான். பசிக்கும்போது உணவு அதுக்கு சாப்பாடெல்லாம் தேடிட்டு இருக்கும்போது ஒரு குருவியெல்லாம் கூடு கட்டும் பார்த்திங்களா, அது அதை பார்த்துச்சான். சரி, அந்த கூட்டுக்குள்ளே ஏதாவது இருக்குமா பார்ப்போம் அப்படின்ட்டு போச்சான். அந்த கூட்டில் வந்து சின்னதாக ஒரு ஓட்டை இருந்ததாம். உடனே இந்த எலி அந்த ஓட்டை வழியாக நம்ம உள்ளே போய் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு உள்ளே போச்சான். உள்ளே போய் பார்த்தா அதுக்கு செம்ம ட்ரீட் மாதிரி அதில் சோளம்லாம் நிறைய இருந்துச்சான். இந்த எலியும் ரொம்ப ஆசையாக வயிறு ஃபுல்லாக முட்டை சாப்பிட்டுட்டு அந்த சோளம்லாம் சாப்பிட்டுச்சான். சாப்பிட்ட உடனே அந்த எலிக்கு வயிறு ரொம்ப பெருசாகிடுச்சான். ஸோ போகும்போது ஈஸியாக அந்த ஓட்டைக்குள்ளே போயிடுச்சு. ஆனால் வெளியில் வரலான்னு பார்த்தா அது வயிறு நிறைய சாப்பிட்ட உடனே வயிறு பெருசாகி வெளியே வர முடியாமல் சிக்கிக்கிச்சான் அதுவே. ஸோ இந்த குட்டி ஸ்டோரி மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா, எதுவுமே ஒரு அளவாக இருந்தால் எல்லாமே ஆரோக்கியமாகவும் இருக்கும். அளவுக்கு மீறினா இந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு ப்ராப்ளமில் சிக்கி தவிப்போங்கிறது இந்த குட்டி ஸ்டோரி மூலமாக நமக்கு தெரியுது. ஸோ இந்த ஸ்டோரி யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அப்கமிங் வீடியோஸில் இந்த மாதிரி ஸ்டோரிஸ் ஏதாவது வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த ஸ்டோரியோடு உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகை பண்ணலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். கீப் சப்போர்ட்டிங்.